Hi friends, welcome to our channel krishnagiri ponnu. இன்னைக்கு நான் வந்து ஒரு சூப்பரான ரெசிபி எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளா ஈஸியா குயிக்கா செஞ்சுற ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. சோ பார்க்கவும் ரொம்ப டெம்ப்டிங்கா இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எப்படி பண்றது அப்படிங்கறத காட்டும். ஜஸ்ட் ஒரு 5 minutes இருந்தா போதும். டக்குன்னு செஞ்சிரலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு சூப்பரான ரெசிபி. இப்போ நம்ம ரெசிபிக்குள்ள போலாம். ரெசிபி என்னன்னா கப்பா புட்டு. கப்பா புட்டு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கேரளா டிஷ். நம்ம ஊரில் கிடைக்கிற மரவள்ளி கிழங்கு தான் இது. அதை வந்து தோல் சீவி எடுத்திருக்கேன். அது வந்து கேரளாவில் வந்து கப்பான்னு சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இது கப்பா புட்டுன்னு பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு மலையாளம்லாம் தெரியாது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து அந்த குச்சிக்கிழங்கை எடுத்து நம்ம வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை எடுத்து தோல் சீவி எடுத்துகிட்டு நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல நம்ம சீவிக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக வேணாலும் குட்டியாக அது மாதிரி எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கலாம். நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஸோ துருவி நான் வந்து ஒரே ஒரு கிழங்கு தான் எடுத்திருக்கேன். சரி கொஞ்சம் இருந்தால் போதும் அப்படின்னு பாருங்கள். இந்தளவுக்கு நான் வந்து துருவி எடுத்துருக்கிறேன். ரொம்ப குட்டி இதில் திருவணும்னா ரொம்ப சின்னதாகிடும். ஒன்று மீடியம் இருக்கும், ஒன்று பெருசு இருக்கும். நம்ம அந்த மீடியம் ஆர் பெருசு அதில் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து வீட்டில் இருக்கிற அரிசி மாவு தான் இது. அரிசி மாவு வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அளவு எதுவும் கிடையாது. நம்ம வந்து அந்த மாவுக்கு வந்து அந்த குச்சிக்கிழங்கு சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம போடணும். அதனுடைய ஈரம் வந்து அதில் அப்சர்வ் பண்ணணும். ஏன்னா இதில் வேறு எதுவும் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி மட்டும் நம்ம லைட்டாக வந்து புட்டோட கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நம்ம கையில் பிடிச்சா பிடிக்கணும், விட்டால் விழுந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவு புட்டு, கேழ்வரகு புட்டெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு சேர்த்து நீங்கள் வந்து அப்படியே உதிரியாக பிசைஞ்சிக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரே ஒரு சிட்டிகை இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா போதும். நிறைய உப்பு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து புட்டில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து வெள்ளை சர்க்கரையோ இல்லை வந்து வெல்லமோ நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனோட இது வந்து இதாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணால் உடச்சி விட்டால் உடையணும். இந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கிட்டோம்னா போதும். இப்போ நம்ம வந்து உங்களுக்கு புட்டு மேக்கர் இருந்ததுன்னா நீங்கள் புட்டு மேக்கரில் போட்டு வேக வச்சுக்கோங்க. எனக்கிட்ட புட்டு மேக்கர் கிடையாது. ஸோ இட்லி பாத்திரத்துலேயே நான் வேக வச்சுட்டேன். அழகாக அது முன்னாடியே வந்து நான் பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி தட்டு வச்சு துணி போட்டு எப்பவும் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 minutes வெந்தால் போதும் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். ஒரு 5 minutes தான் வச்சேன் நான். 5 minutes வெந்தால் போதும். நல்லா ஆவி போகாத மாதிரி நல்லா டைட்டாக மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லம் வேணும்னா நம்ம துருவி வச்சுக்கலாம், நாட்டு சக்கரை வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சக்கரை தான் உபயோகப்படுத்த போகிறேன். ஏன்னா வந்து வெளியில் மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ என்னால் போயிட்டு நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வர முடியாத காரணத்தினால் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தியாகிவிட்டது. அப்புறம் இதுதான் வந்து தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் வந்து ஒட்டாமல் நல்லா அப்படி உருண்டு வரணும். அதுதான் வந்து வெந்துருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற போதும். அது சூடாக இருக்கும் போதே ஒரு பாத்திரத்தில் நான் கொட்டிட்டு கொஞ்சம் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காவை கொஞ்சம் நெய்யில் வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காவை அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஈவினிங் உடனே டக்குன்னு இதை வந்து காலி ஆகிடும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவு சக்கரை சேர்த்திக்கலாம். சக்கரை கொஞ்சம் ஏலக்காய் பொடி இருந்தால் அதுவும் நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து அந்த சூடு இருக்கும்போதே பரட்டிக்கலாம். 1 ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இது நான் வந்து செகண்ட் டைம் ட்ரை பண்ணது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் செய்யும்போது இது எப்படி வருமோ, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ. ஏன்னா நான் வந்து கிழங்கு வாங்கணும் அப்படின்னோம்னா ஒன்று வேக வச்சு சாப்பிட்டுடுவோம், இல்லைனா வேக வச்சு கட் பண்ணி பொரியல் மாதிரி சமைச்சு சாப்பிடுவோம். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ருசித்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈஸி தான், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த சீசனில் வந்து நமக்கு மரவள்ளி கிழங்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ண ரொம்பவுமே மோட்டிவேட்டட் இருக்கும். ஸோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணிட்டு இருங்க. உங்களுக்காக நான் வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.